இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். இதனால் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே மெயின் மெனு இப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி மெயில் ஐடி எல்லாமே போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்காக நான் லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே போகிறேன். புதுசாக எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இங்கே கீழே நியூ ரிஜிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ண உடனே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய பேர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி, டோர் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுக்கணும். கொடுத்துட்டே வந்துட்டே இருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக் நேம் கேட்கும். எல்லாமே நம்ம வில்லேஜில் கொடுக்க போகிறோம். டிஸ்ட்ரிக் நேம் கொடுத்த உடனே 8ஆவதுல டிஸ்ட்ரிக் நேம் இருக்குது. 9ஆவதுல தாலுக்கு வந்து மறந்துட போகிறீங்க. மறக்காமல் 9ஆவதுல தாலுக்கு மறக்காமல் கொடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க், நம்ம எந்த லேண்ட்மார்க்கில் இருக்கோன்றது கொடுங்க. அப்புறம் பின்கோடுக்கு அப்புறம் ஆதார் நம்பர் முக்கியமாக கொடுங்க. இது வந்து ஃபேக்கான இதுவும் இல்லை, இது வந்து முக்கியமாக முழுக்க உண்மையான ஒரு ஆப்பு. அப்புறமா நம்ம டேட் ஆஃப் பர்த்